பிறந்த பட்டுக்கோட்டையை பாட்டுக்கோட்டையாக மாற்றிய பெருமை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தையே சாரும். மாட்டு வண்டி போகாத பாதையில் கூட தன்னுடைய பாட்டு வண்டியை கொண்டு சென்றவர் தான் நம்முடைய மக்கள் கவிஞர் இல்லையா? தான் வாழ நினைத்த வாழ்நாளை எல்லாம் தன்னுடைய பாடலுக்கு தந்துவிட்டு சென்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அது மட்டும் இல்லங்க, பாட்டாளியாய் பிறந்து படைப்பாளியாய் உயர்ந்து நின்ற பெருமை பட்டுக்கோட்டையே சாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இந்த உலகத்தில் இருக்கு. பாரதினா விடுதலை கவிஞன், தாசன் என்றால் சமூக கவிஞன், நம்முடைய கவியரசர் கண்ணதாசன் அனுபவ கவிஞன், வாலிப கவிஞர் வாலி. ஆனால் மக்கள் கவிஞர் என்று இந்த உலகத்திலே அடையாளம் தரப்பட்ட ஒரே கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மட்டும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் போற்றப்பட்ட ஒரே கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். வடக்கே கங்கை ஆறு, தெற்கே காவிரி ஆறு, வாழும் போதே வரலாறு படைத்த ஒரு ஆறு அவர்தான் எம்ஜிஆர். பேச்சில் சொல்லுவார் அவர், நான் உட்கார்ந்து இருக்கின்ற நாற்காலிகளில் ஒரு கால் பட்டுக்கோட்டையின் பாடல்கள் என்று அவர் பதிவு செய்கிறார்.